हेलो फ्रेंड्स वेलकम टू निलव येलो इन्नैक्की नम्मकिट्ट इरुक्कर साधारण रबर बैंड और मिनी वर्क रबर बैंड मात्त पोरोम वांग अदु एप्पडि सेय्यरदु पार्क्कलाम ना इन्दमारी वीट्टिल इरुक्कर यूस पण्णिट्टु इरुक्कर पळैय रबर बैंड एडुत्तिरुक्केन इदुक्काग ना पुदुसा कडैयिल वांगल इदिलैये नम्म चिन्ना चिन्ना वर्क पण्णलाम इदुक्कु पोरुट्कळै वेळियिल वांग तेवैयिल्ल वीट्टिल नम्मकिट्ट इरुक्कर पोरुल वच्चु अळगा वर्क पण्णलाम इदुक्कु वंदु प्लास्टिक रोस एडुत्तिरुक्केन अदे कलर इत ब्लू कलर रबर बैंडुक्कु ब्लू कलर रोस एडुत्तिरुक्केन इदु वंदु इप्पो ग्लू गन वच्चु नल्ला ओट्टिक्कलाम इदु ओन्नै पोदु रबर बैंड पार्क्क रोम्ब अलगा इरुक्कुम नरैय ग्लू गन अप्लै पण्णा पिच्चिक्किट्टु वराधु इप्पो ओरु येलो कलर रबर बैंड एडुत्तिरुक्केन इतमी प्लास्टिक और डिजनर बीड्स एर ग्लू अप्ले पड़ा फुला ग्लू अप्ले पड़ा इत वो बैंडल ओटिकल ना अलती एल पकम ओटिकें इट स्टोन कुछ पेरस इधर अड़पक ग्लू अप्ले पड़ी ना ना अ्ले प्लास्टिक स्टोन नटिकल पाक अलग इतना रेड कलर बैंड प्लास्टिक बटरफ्लाई बीड्स ए ग्रीन कलर एंट्रस्टा इतना ग्लू अप्ले पड़ी बैंड ओटिकल इेमे एल पकम ओटीर इतनी ब्लू कलर रबर बैंड इदिले ग्लू अप्ले पन्नी और वाइट स्टोन ओट्ट पोरों नल्ला अलुत्ती पिडिच्चिक्किंग एक्स्ट्रा इरुक्कर ग्लू ला एडुत्तु विट्रुंग इंद मादिरि पक्कत्तुल पक्कत्तुल मोत्तम मूणु स्टोन ओट्ट पोरों गाम अप्ले पण्णुम्बोधु नूल नूला वरुम அதெல்லாம் எடுத்து விட்டுருங்க அப்பதான் பார்க்க அழகா இருக்கும் இப்போ இந்த சைடே ग्लू அப்ளை பண்ணி இன்னொரு ஸ்டோன் ஒட்டிக்கலாம் சிம்பிள் வர்க்க தான் பார்க்கிறதுக்கு ரொம்ப அழகா இருக்கும் நம்ம போடும்போது இந்த மூணு ஸ்டோன் முன்னாடி வந்து பார்க்கிறதுக்கு நல்லா இருக்கும் ஒரு ஆரஞ்சு கலர் ரப்பர் பேண்ட் எடுத்துர்க்கேன் அதுல வந்து நல்ல நிறைய ग्लू அப்ளை பண்ணிக்கங்க ஒரு Black கலர்ல ரோஸ் எடுத்துர்க்கேன் பிளாஸ்டிக் ரோஸ் அது கம் அப்ளை பண்ணி நல்லா அழுத்தி பிடிச்சிக்கங்க இப்போ வந்து ஒரு Yellow கலர்ல ரப்பர் பேண்ட் எடுத்துர்க்கேன் இதுல ग्लू அப்ளை பண்ணி ஒரு சின்னதா Green கலர்ல फ्लावर எடுத்துர்க்கேன் இது ஏற்கனவே ஒரு ரப்பர் பேண்ட்ல இருந்தது ரப்பர் பேண்ட் வந்து வீணாயிடுச்சு அதுல இருந்து இத எடுத்து வச்சிருந்தேன் இப்போ வந்து இந்த ரப்பர் பேண்ட் சுத்தியிலும் இதே மாதிரியே फ्लावर வந்து ஒட்டிக்கலாம் நல்லா அழுத்தி ஒட்டிக்கங்க பாருங்க சுத்தியிலும் ஒட்டி இருக்கேன் சின்ன வர்க்க தான் பார்க்க அழகா இருக்கு ஒரு Black ரப்பர் பேண்ட்ல பட்டர்ஃப்ளை ஸ்டோன் மூணு ஒட்டி இருக்கேன் இப்போ வந்து ஒரு ब्राउन கலர்ல ரப்பர் பேண்ட் எடுத்துர்க்கேன் இதுல கோல்ட் கலர்ல 4 பீட்ஸ் எடுத்துர்க்கேன் இப்போ வந்து ஒரு ஊசியில நூல் கோத்திட்டு அதுல வந்து ஒரு பீட்ஸ் கோத்து ரப்பர் பேண்ட்ல தைக்கணும் இதே மாதிரி 4 பக்கமும் சுத்தி சுத்தி தச்சிடுங்க
இப்போ தச்சிருக்கேன் பாருங்க அழகா இருக்கு இப்போ வந்து ஒரு கிரீன் கலர் ரப்பர் பேண்ட் எடுத்துர்க்கேன் பிளாஸ்டிக்ல ஒரு பட்டர்ஃப்ளை எடுத்துர்க்கேன் இது ஒரு இது வந்து கம் வச்சு ஒட்டிக்கலாம் இப்போ ஒரு ஆரஞ்சு கலர் ரப்பர் பேண்ட் எடுத்துர்க்கேன் இதுல வந்து கம் அப்ளை பண்ணி ஒரு சில்வர் பட்டன் போல ஒரு பீட்ஸ் எடுத்துர்க்கேன் ஃப்ளாட்டா கொஞ்சம் கேப் விட்டு ग्लू அப்ளை பண்ணி இந்த சில்வர் பட்டனை ஒட்டிக்கங்க இப்போ ஃபுல்லா ஒட்டியாச்சு நம்ம சுத்தி போடும்போது பார்க்கிறதுக்கு அழகா இருக்கும் இப்போ வந்து ஒரு ஒயிட் கலர் ரப்பர் பேண்ட் எடுத்துர்க்கேன் வுட் பீட்ஸ் கொஞ்சம் எடுத்துர்க்கேன் இப்போ இது வந்து ஊசியில நூல் கோத்து ரப்பர் பேண்ட சுத்தி கொஞ்சம் கேப் விட்டு தச்சிக்கலாம் இப்போ நான் தச்சிருக்கேன் பாருங்க நம்ம சுத்தி போடும்போது இது பார்க்கிறதுக்கு ரொம்ப அழகா இருக்கும் இப்போ வந்து ஒரு ரோஸ் கலர் ரப்பர் பேண்ட் எடுத்துர்க்கேன் இதல கம் அப்ளை பண்ணி குட்டி குட்டி ஃப்ளவர்லாம் ஒட்டறேன் இதல फ्लवर शेप प्लास्टिक कुछ गैप विटे कलर कलर ओटिकल इतमी वर्क पड़ी कुछ पाक अलग इतना वीटल उड़ी पोन अंतमी एचदा कड़े कासुन कम रबर बैंड अलग डिजनर आकल இப்போ பாருங்க சுத்தி சுத்தி கலர் கலரா இருக்கு இப்போ வந்து ஒரு வயலட் கலர் ரப்பர் பேண்ட் எடுத்துர்க்கேன் இது வந்து ஒயிட் பீட்ஸ் ஹாஃப் பீட்ஸ் தான் இது இது வந்து இப்போ அந்த ரப்பர் பேண்ட்ல கம் அப்ளை பண்ணி இது குட்டியா இருக்கதனால ग्लू அப்ளை பண்ண முடியாது கம் அப்ளை பண்ணி ஒட்டி இருக்கு இது கொஞ்சம் காயணும் காஞ்சதுக்கு அப்புறம் பார்க்க அழகா இருக்கும் इत वो गुशी पेन विम्मा इत व ग्लू रबर बैंडल अप्ले पड़ेल इतमीसा बोम अप्ले पड़े गम वो ना अल्ले पड़ूंग की विड़ पिचका ना अलती विड़ एक्स्ट्रा ग्लूल एटें எல்லா பக்கமும் நல்லா அழுத்தி விட்டுங்க இப்போ ரப்பர் பேண்ட் ரெடி ஆயிச்சு இப்போ வந்து yellow color ரப்பர் பேண்ட் எடுத்துர்க்கேன் அதுல இந்த silk thread ஜுவல்லருக்கு யூஸ் பண்ணுவாங்கல ஒரு wood வளையம் அதை எடுத்துர்க்கேன் நிறைய கம் அப்ளை பண்ணிக்கங்க இப்போ ரப்பர் பேண்ட்ல ஒட்டிக்கலாம் நல்லா அழுத்தி விட்டுங்க இதில வந்து நடுவுல ग्लू அப்ளை பண்ணி ஒரு ஒயிட் கலர் ஸ்டோன் வந்து ஒட்டிக்க போறேன் சிம்பிள் வர்க் தான் ஆனா பார்க்கிறதுக்கு ரொம்பவே அழகா இருக்கும் நல்லா அழுத்தி விட்டுக்குங்க இப்போ வந்து ஒரு レッド கலர் ரப்பர் பேண்ட் எடுத்துர்க்கேன் அதுல வந்து கிரே கலர்ல ரோஸ் வந்து ஒட்டிக்க போறேன் கலர் காம்பினேஷன் பார்க்கிறதுக்கே ரொம்ப அழகா இருக்கு அது நல்லா வச்சி நல்லா அழுத்தி கொஞ்ச நேரம் பிடிச்சிடுங்க எல்லா பக்கமும் அழுத்தி விடுங்க அப்பதா ஃப்ளாட்டா நல்லா ஒட்டும் நீங்க ग्लू கன் இல்லனா கம் வச்சு ஃபெவிகால் கம் வச்சு ஒட்டிக்கலாம் காயறதுக்கு கொஞ்சம் டைம் எடுக்கும் அவ்வளவுதான் இப்போ ஒரு green color ல ரப்பர் பேண்ட் எடுத்துர்க்கேன் நல்லா நிறைய glue apply பண்ணிக்கங்க இதுல வந்து இந்த fish tank ல இருக்குல்ல stone அத வந்து ஒட்டறேன் இதுல கலர் கலரா இருக்கு இதுக்கு காம்பினேஷனா நான் white color ஒட்டி இருக்கேன் சோ பார்க்கதே ரொம்ப அழகா இருக்கு இப்போ வந்து ஒரு pink color ல रबर बैंड एडुत्तिरुक्केन नरैया ग्लू अप्लाई पण्णिक्किरेन
அதே பிங்க் கலர்ல ஒரு கிறிஸ்டல் ஓவல் சைஸ்ல இருக்கிற ஒரு கிறிஸ்டல் ஸ்டோன் எடுத்துர்க்கேன் சாரி கிறிஸ்டல் பீட்ஸ் இது இப்போ நல்லா இத வந்து அழுத்தி ஒட்டிக்கலாம் எக்ஸ்ட்ரா இருக்கிற glue எல்லாம் எடுத்து விட்டுருங்க சோ பார்க்கத்துக்கே ரொம்பவே அழகா இருக்கு இப்போ வந்து ஒரு ஆரஞ்சு கலர் ரப்பர் பேண்ட் எடுத்துர்க்கேன் இதுல வந்து glue அப்ளை பண்ணிக்கிட்டேன் கொஞ்சம் நல்லாவே நிறையவே அப்ளை பண்ணிக்கங்க ஒரு கிறிஸ்டல் ப்ளூ கலர்ல கிறிஸ்டல் மணி ஒட்டி இருக்கேன் நல்ல ரவுண்டா பெருசா இருக்கு கிளார் அடிக்கிறதுனால உங்களுக்கு தெளிவா தெரியல இதுல பட் காம்பினேஷன் நல்லா இருக்கும் பார்க்க ஃப்ரெண்ட்ஸ் வீடியோல இல்லாம இன்னும் கொஞ்சம் ரப்பர் பேண்ட்லாம் வர்க் பண்ணி வச்சிருக்கேன் ஏனா வீடியோ லெந்தா உங்களுக்காக இந்த வீடியோ பிடிச்சிருந்தீங்கனா லைக் பண்ணுங்க ஷேர் பண்ணுங்க நிலவும் இல்ல சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க நாளைக்கு உங்களை வேற ஒரு வீடியோட சந்திக்கிறேன்